விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் த்ரெஷர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மாடல்னு பார்த்தீங்கன்னா 2014 to 15 மாடல் த்ரெஷர் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் கன்வேயர் தாங்க, கொட்டுற இடத்துல மட்டும் இருக்கும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. த்ரெஷரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையும் இல்லை, எடுத்துகிட்டு போய் அப்படியே யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த த்ரெஷருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரதாதாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.